அவ்வளோ இதுதான் எங்களோட ஹித்தாலேருந்து பார்த்தா வெளியில் மார்னிங் வியூ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வாக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டர்ஃபாலுக்கு போனோம். அது அவ்வளோ அழகாக வர்த்துன்னு சொல்லலாம். அவ்வளோ தூரம் நடந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாய்ஸ்லாம் குடித்தாங்க, கேர்ள்ஸ்லாம் குளிக்கலை. ஏன்னா எவ்வளோ கோல்டு, குழந்தைங்கள வச்சுட்டு கஷ்டம்னு சொல்லிட்டு குளிக்கலை. ஸோ அவங்களாம் குளித்து முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டு கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் தூங்குகிற டைம், ஸோ அவங்கவுங்க தூங்கி எழுந்திரிக்கிற டைம் வேறு. அதனால் சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு நாங்கள் கிளம்புவோம். ஏன்னா திரும்ப 4 hours ட்ராவல் பண்ணணும். அது போய் என் பொண்ணு வேறு கார் சீட்லேயே உட்காந்தானே அழக ஆரம்பிச்சிட்டா. அதனால் வழி ஃபுல்லாக நான் கையிலேயே தான் வச்சு 4 hours கையிலே தான் வச்சுக்கிட்டேன், மடியிலே தான் தூங்கிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் அந்த இடம். நாங்கள் ஹித்தாக்கு வெளியில் கார் நாங்கள் எல்லோரும் ஒன்றா பாய் சொல்லலாம். ஸோ இதில் ஏன் பிளான் தான் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக.